அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நான் வந்து உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிற சென்சார் எப்படின்னா M8 சென்சார், M8 டைப்பில் இருக்கக்கூடிய சென்சார் பற்றி உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ சென்சார் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் கீழே கனெக்டர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி M8 அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து M8 M12 ரெண்டு இருக்குது. இப்போ நான் உங்களுக்கு இன்றைக்கி வந்து எக்ஸ்பிளைன் பண்ண போகிறது வந்து இது வந்து M8 டைப்பு. இது பார்த்திங்கன்னா சைஸ் சின்னதாக இருக்குது பார்த்தீங்களா. இது வந்து M8 டைப். ஓகேங்களா. இது வந்து M8 சைப்பு. இது வந்து சாம்பிளுக்கு எடுத்துருக்கேன் அந்த சென்சாரு. இது வந்து சிக்கோடது. இது பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்கள், இந்த பின்னு வந்து சின்னதாக இருக்குது. ஆக்சுவலி இது வந்து M8. M12ங்கிறது இதோட பெரிய சைஸ் வரும். ஸோ அதை வந்து நான் இன்னொரு நாளைக்கு அதை பற்றி உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இது பார்த்தீங்கன்னா இது பாருங்கள், இது வந்து M12. ஸோ ஒரு கம்பேரிசனுக்காக காமிக்கிறேன். இது வந்து M8, இது வந்து M12. M12ங்கிறது கொஞ்சம் பெருசாக இருக்கும். இது வந்து வேறு பெரிய சென்சார், வேறு சென்சாரில் வரும். இப்போ நம்ம எடுத்துருக்க சென்சார் வந்து இந்த சென்சார்லாம் பார்த்தீங்கன்னா M8 கனெக்டர். ஓகேங்களா. ஸோ இதை பற்றி இன்றைக்கி உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஓகேங்களா. இதில் பார்த்தீங்கன்னா எப்பயுமே மேக்ஸிமம் சென்சாரில் பார்த்தீங்கன்னா அதோட வந்து கனெக்டர் வந்து எப்பயும் மேல் டைப்பில் தான் கொடுப்பாங்க. பார்த்தீங்களா, தெரியுதுங்களா. இது வந்து மேல் டைப்பில் தான் மேக்ஸிமம் எல்லா சென்சாருமே அதோட பின் வந்து மேலில் கனெக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ நமக்கு வந்து கேபிள் செலக்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஃபீமேல் செலக்ட் பண்ணணும். ஏன்னா ஃபீல்ட்லேருந்து சப்ளை வரும். ஸோ நம்ம ஏன் இப்போ நீங்கள் கேட்கலாம், ஏங்க சென்சார்லாம் மேல் பென் டைப்பு கொடுத்துருக்காங்க, கேபிள் வந்து ஃபீமேல் டைப்பில் இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க அப்படின்னு. இந்த மாதிரி ஃபீமேல் டைப்பு பின்னா ஏன் கொடுத்துருக்காங்க அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஏன்னா சென்சாரில் வந்து மேல் டைப் கொடுத்துருக்க ரீசன் எப்படின்னா, இப்போ எப்பயுமே ஃபீல்டு சப்ளை வரும் இல்லைங்களா. சப்ளை வந்து இப்போ இன்கேஸ் இங்கே மேல் இருந்ததுன்னு வச்சுங்க, இப்போ மேலில் இருந்ததுன்னா சப்ளை வந்து இங்கே இருந்ததுன்னா ஏதாவது காம்பனண்ட்டோ இல்லை ஏதாவது ஒரு மெட்டீரியல் இதில் பட்டுச்சுன்னா ஷார்ட் ஆகிடும். ஸோ அதுக்காக என்ன பண்ணுறாங்கன்னா, இதில் வந்து சென்சாரில் வந்து மேல் கொடுத்துட்டு கேபிள் இருக்குது பார்த்தீங்களா, இங்கே வந்து ஃபீமேல் கொடுத்துட்றாங்க. ஃபீமேல் கொடுக்கும்போது என்ன ஆகும், பின்னு வந்து உள்ளே இருக்கும். சப்ளை வந்தால் கூட இங்கே உள்ளே நின்றுக்கும், வெளியில் வராது. இன்கேஸ் மேலே எதுவும் காம்பனண்ட் டச் ஆனாலும் ப்ராப்ளம் இல்லை. ஸோ அதுக்காக தான் இது ரீசன் வந்து எப்பயுமே இதில் ஃபீமேல் கொடுக்குறாங்க கேபிள்ஸு. இப்போது இது பார்த்தீங்கன்னா இது வந்து M8 ஃபீமேல் கனெக்டர். உங்களுக்கு வந்து M8ல் ஃபீமேலில் பார்த்தீங்கன்னா 4 பின் வருது இல்லைங்களா. இப்போ பாருங்கள், இது வந்து 4 பின். இதில் பார்த்தீங்கன்னா இந்த சென்சாரோட கேபிளில் மேக்ஸிமம் 4 பின்னில் இந்த மாதிரி 4 கேபிள் வரும். 4 கேபிள் பார்த்தீங்கன்னா ஒன்று ப்ரௌனு, 2 ஒயிட்டு, 3 ப்ளூ, 4 பிளாக், இப்படி தான் வரும் ரீசன். இதில் பார்த்தீங்கன்னா கேபிள் வந்து எப்படி கனெக்ட் பண்ணுவாங்களா, இது வந்து நார்மலாக ஃபீல்டில் போய் பார்த்தீங்கன்னா இது பவர் சப்ளை கனெக்ட் பண்ணுவாங்க. இந்த சென்சாருக்கு இங்கே சென்சார் பாருங்கள். இப்போது இங்கே சென்சாரை கனெக்ட் பண்ணுறாங்க. ஓகேங்களா. ஃபீல்டில் சென்சாரை இப்படி தான் கனெக்ட் பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா. சென்சாரை இப்படி தான் ஃபீல்டில் கனெக்ட் பண்ணியிருப்பாங்க. இது வந்து பேனலுக்கு போய்டும். பேனலில் பார்த்தீங்கன்னா பாருங்கள், பேனலில் வந்து இந்த 4 கேபிள் கிடைக்கும். இந்த சென்சாரோட கேபிள் பார்த்தீங்கன்னா லென்த்து ஸ்டாண்டர்ட் சைஸ் பார்த்தீங்கன்னா 3 மீட்டர், 5 மீட்டர் இந்த மாதிரி இருக்குது. நம்ம கேபிள் செலெக்ஷன் பண்ணும்போது எப்படி எடுக்கணும்னா, M8 கேபிள் வந்து M8 4 கோரா 3 கோர். இதில் 4 கோர் இப்போ நம்ம வச்சுருக்கோம். ஆக்சுவலி சம் கேபிள்லாம் 3 கோர்ஸும் இருக்குது. ஸோ நம்ம 3 or 4 அதை செலக்ட் பண்ணிக்கலாம். ஆனால் இது வந்து மேக்ஸிமம் 3 கோர் 4 கோர் யூஸ் பண்ணலாம். இதில் 3 கோர் பார்த்தீங்கன்னா ஒயிட் இருக்காது. 3 கோர்னால் இந்த ஒயிட்டு மட்டும் இருக்காது. ப்ரௌன், ப்ளூ, பிளாக் நார்மலாக வரும். உங்களுக்கு இந்த மாதிரி கேபிள் கூட ஒன்று காமிக்கிற சாம்பிளுக்கு. அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒயிட் வராது, வெறும் ப்ரௌன், ப்ளூ. பார்த்தீங்கன்னா ப்ரௌன், ப்ளூ, பிளாக் இவ்வளோ தான் வரும். இதில் என்னத்துக்குன்னா, இந்த ப்ரௌன் வந்து சப்ளை பாசிட்டிவ் 24 வோல்ட்டு. நார்மலாக சென்சாரு 10 to 30 வோல்ட் சொல்லுவாங்க. நார்மலாக நாங்கள் இண்டஸ்ட்ரியில் யூஸ் பண்ணுறது வந்து நம்ம 24 வோல்ட் டிசி ப்ளஸ் யூஸ் பண்ணுறோம். இதில் ப்ரௌன் வந்து ப்ளஸ்ஸு, தெரியுதுங்களா. இதில்
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒயிட் வந்து எதுக்குன்னா மோடு செலெக்ஷனுக்கு யூஸ் பண்ணுவாங்க. இதில் டீச் பர்பஸ்க்கு சில சென்சார் லேட்டஸ்ட் சென்சார்லாம் டீச்சிங் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணுறாங்க. ஏன்னா மோடு வந்து நம்ம இதில் சென்சாரில் கூட சேஞ்ச் பண்ணிக்கலாம். மோடுங்க பார்த்தீங்கன்னா இங்கே உங்களுக்கு ஒரு சென்சாரை காமிக்கிறீங்க பாருங்கள். இதில் இருக்குது பாருங்கள். இதில் வந்து டார்க் ஆன் மோடு, லைட் ஆன் மோடு இதிலே சேஞ்ச் பண்ணுறதுக்கு ஆப்ஷன் இருக்குது. இது பட் இதில் வந்து இல்லை. இதில் வந்து இதில் வந்து பார்த்தீங்கன்னா சென்சிட்டிவ் தான் இருக்குது. பட்டு நார்மலாக டார்க் ஆன் மோடு, லைட் ஆன் மோடு சென்சார் இருக்குது. சென்சாரில் பார்த்தீங்கன்னா இந்த ப்ரௌன் வந்து +24 வோல்ட் சப்ளை கொடுக்கணும். ஒயிட் வந்து டார்க் ஆன் மோடு, லைட் ஆன் மோடு. சம்டைம் இது சென்சிட்டிவ் டீச் பண்ணுறதுக்கெலாம் இதை யூஸ் பண்ணுறாங்க. அந்த டைமில் யூஸ் பண்ணுவாங்க. இப்போது நீங்கள் தெரிஞ்சுக்கிறது +24 வோல்ட் சப்ளை, அப்புறம் -24 வோல்ட் டிசி. டிசியில் பார்த்தீங்கன்னா ப்ளஸ்ஸு, இது மைனஸ். இது பிளாக் வந்து இதுதான் அவுட்புட்டு, சென்சாரோட அவுட்புட். எப்போ சென்சார் ஆன் ஆகுதோ அப்போ வந்து இந்த பிளாக்ல அவுட்புட் வரும். அதுக்காக தான் இதை யூஸ் பண்ணுறோம். நான் உங்களுக்கு வரக்கூடிய வீடியோஸ் எல்லாம் காமிக்கிறேன். இது அவுட்புட் உங்களுக்கு பவர் ஆன் பண்ணி இது இந்த பிளாக்லேருந்து அவுட்புட் வரும். சென்சார் எப்போ ஆன் ஆகுதோ அது அவுட்புட் வரும். இதில் ரிவர்ஸ் இருக்குது. இது வந்து டார்க் ஆன் மோடில் என்ன ஆகும்னா சென்சார் எப்போ ஆஃபில் இருக்கோ அப்போ அவுட்புட் வரும். ஸோ இதை பற்றி டீட்டெயில்ஸ்லாம் விரிவாக நம்ம பார்ப்போம். இப்போதைக்கு நான் உங்களுக்கு சொல்கிறது இது மட்டும். ஏன்னா நீங்கள் எல்லாத்தையும் போட்டு உங்களுக்கு கன்ஃபியூஸ் பண்ண வேணான்னு இருக்கேன். இப்போ வந்து நம்ம கேபிளை தான் ஆக்சுவலாக பார்க்க போகிறோம். கேபிள் என்ன, இப்போ M8 கேபிளில் என்ன கேபிள் இருக்குது, அது எப்படி கனெக்ட் பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான். ஓகேங்களா? இதில் பார்த்தீங்கன்னா இது வந்து ஃபீமேல் தான் நம்ம சென்சார் கனெக்ட் பண்ண போகிறோம் இல்லை சொன்னேன் இல்லைங்களா. சம்டைம் நமக்கு இந்த மாதிரி மேல் கூட யூஸ் பண்ணலாம். சம்டைம் எங்கன்னா இந்த மாதிரி கனெக்டர் நாங்கள் யூஸ் பண்ணிடுவோம் இல்லையா நம்ம. இது சம்டைம் இது வந்து இந்த மாதிரி மேல் ஃபீமேல் போட்டு எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். எங்கேயாவது கேபிள் ஷார்ட்டேஜு, லென்த்து கம்மியாக இருக்குது, அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். மேல் ஃபீமேலை கனெக்ட் பண்ணி கூட நம்ம இந்த மாதிரி கேபிள் அவுட்புட் எடுத்துகிட்டு இங்கே வருங்க. இங்கேயும் அதே மாதிரி 4 கேபிள் வரும். இங்கே அவுட்புட்டில் 4 கேபிள் வரும். இன்கமிங் அவுட்கோயிங் இங்கே எடுத்துக்கலாம். அந்த மாதிரி இன்கேஸ் வேணாங்கும் போது மீடியா இங்கே பாருங்கள். இங்கே இது மூலயமா மிடில் டிஸ்கனெக்ட் பண்ணிக்கலாம். மூவபிள் பார்ட் இருக்க இடத்துலலாம் இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இன்கேஸ் அடிக்கடி ரிமூவ் வைக்கணுங்கிற மாதிரி டைமில் இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மேல் ஃபீமேல் கனெக்ட் பண்ணி எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிறதுக்கு. ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா இதில் 3 பின்னும் இருக்குது. 3 பின் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள். இதில் 3 பின் இருக்குது. 3 பின்னுங்கும் போது இதில் நான் சொன்னேன் இல்லைங்களா, வெறும் ப்ரௌன், ப்ளூ, பிளாக் இது 3 மட்டும் தான் கனெக்ட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி டைமில் பார்த்தீங்கன்னா வெறும் 3 பின் கேபிளே போதும். 3 பின் இங்கே பாருங்கள், ப்ரௌன், ப்ளூ, பிளாக் வரும். பின் இருக்குங்களா, இங்கே பாருங்கள், ப்ரௌன், ப்ளூ, பிளாக் சேம் இதே தான். இது ப்ரௌன் வந்து +24 வோல்ட்டுக்கு இந்த ப்ரௌனை யூஸ் பண்ணுவோம். -24 வோல்ட்டு பிளாக் வந்து அவுட்புட்டு. இதை நம்ம சென்சாரில் கனெக்ட் பண்ணி நம்ம உங்களுக்கு டீட்டெயிலாக நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் தரேன். இதில் பார்த்தீங்கன்னா இது பாருங்கள், இவ்வளோ தான் 3 பின்னு. இது வந்து ஃபீமேல் டைப் தெரியுதுங்களா. 3 பின்னு ஃபீமேல். இது வந்து பின் கிடையாது. ஓகேங்களா? இது 3 தான் பின்னு. 1 2 3 இது 3 தான் பின்னு. இங்கே இருக்கிறத பற்றி பார்த்தீங்கன்னா அது இது குரூ சென்சாரில் வந்து அது ஸ்லாட்டு அதுக்காக வச்சுருக்காங்க. இப்போ 3 பின்னு இங்கே 3 பின் வச்சு காமிக்கிறேன். மேலு 3 பின்னு ஃபீமேலு. இதை வந்து இங்கே உங்களுக்கு நான் இப்போ இதை ஃபிக்ஸ் பண்ணி காமிக்கிறேன். பார்த்தீங்களா? இதுதான் 3 பின்னு ஃபீமேல், 3 பின்னு மேல். இங்கே வந்து நம்ம கேபிள் கனெக்ட் பண்ணிக்கலாம். இது வந்து கேபிள் நான் இப்போ எக்ஸாம்பிளுக்காக உங்களுக்கு எடுக்கலாம். இதில் வந்து இதில் கனெக்ட் பண்ணிக்கலாம். இல்லையும் பார்த்தீங்கன்னா 4 கேபிள் ப்ரௌன், ப்ளூ, பிளாக் யூஸ் பண்ணுவோம். ஸோ 3 கேபிள் தான் இல்லைங்களா. இங்கே பாருங்கள் 3 பேர். இதில் பார்த்தீங்கன்னா 3 பின்னு ஃபீமேல், 3 பின்னு மேல். இதுவும் சென்சாரில் நம்ம கனெக்ட் பண்ணிக்கலாம். இது வந்து சென்சார் வச்சுக்கிட்டிங்கன்னா கூட இது வந்து எப்பயுமே கேபிள் வந்து இப்படி வரும். சென்சாரில் மட்டும்தான் மேல் வரும். நான் சொல்லியிருக்கேன் இல்லைங்களா, அது மாதிரி. இப்போ இதை கூட நீங்கள் சென்சாரை போல கனெக்ட் பண்ணிக்கலாம்.
பார்த்தீங்கன்னா சென்சார் பால் இதோட இப்போ கனெக்ட் பண்ணிக்கலாம். சென்சாருக்கு இது சென்சார் வச்சிட்டிங்கன்னா இது கேபிள் ஃபீமேல். ஸோ நம்ம இதை வந்து இதில் இன்சர்ட் ஆகிடும். இன்கேஸ் நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணுற டைமில் கூட இது மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இது வந்து எல் டைப். நம்ம கேபிள் செலெக்ஷன் பண்ணும்போது இதெல்லாம் மென்ஷன் பண்ணணும். கேபிள் இப்போ M8 கேபிள் செலக்ட் பண்ணுறதா இருந்தால் M8 3 பின்னா 4 பின்னா இது செலக்ட் பண்ணணும். அப்புறம் வந்து இதில் வந்து எல் டைப் இருக்குது, ஸ்ட்ரைட் டைப்பு. இது வந்து ஸ்ட்ரைட்டு, இங்கே பார்த்தீங்கன்னா இது ஸ்ட்ரைட் டைப் இல்லைங்களா. இது வந்து எல் டைப் சென்சார். 3 பின்னு 4 பின்னை செலக்ட் பண்ணணும். M8 கேபிள் எவ்வளோ மீட்டர் லென்த் வேணும், இந்த கான்ஃபிகரேஷன் தெரிஞ்சால் போதும். நம்ம சென்சார் கேபிள் இப்போதைக்கு வாங்கிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்து இது M12. ஸோ உங்களுக்கு அடுத்த வர வீடியோவில் இந்த M12 கேபிளை பற்றி உங்களுக்கு சொல்கிறேன். இது பார்த்துங்க, சைஸ் உங்களுக்கு டிஃப்ரென்ஸ்க்காக காமிக்கிறேன். இன்றைக்கி நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணுறதெல்லாம் எதுனா M8 சைஸ். ஓகேங்களா.